வணக்கம். இன்னைக்கு நாம ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸையும் தேங்காய் பாலையும் பயன்படுத்தி ஃபலூடா செய்ய போறோம். இதுக்கு பேர் நீங்க என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஃபலூடா, புட்டிங்கு, மில்க் ஷேக்குன்னு என்ன வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனா இது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாவும், ரொம்ப சுவையாவும், ஆரோக்கியமான உணவு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க கண்டிப்பா இது குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. இன்னைக்கு இந்த ரெசிபில வந்து நம்ம பட்டை பயன்படுத்துறோம். அந்த பட்டையோட பயன்கள் என்னன்றது நாம இன்னைக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நமக்கு நல்லா தெரியும் பட்டை அப்படின்றது வந்து நல்ல செரிமான சக்தி உடையது அப்படின்றது. அதனாலதான் பிரியாணி மாதிரியான ஹெவியான உணவெல்லாம் நம்ம செய்யும்போது பட்டை நம்ம வந்து பயன்படுத்துவோம். அதனால செரிமானத்துக்கு ரொம்ப உதவக்கூடிய ஒண்ணு. அதுக்கப்புறம் சர்க்கரை வியாதியை நல்லா குணப்படுத்தக்கூடியது. இன்சுலினோட அளவை நல்ல கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரும். அதுக்கப்புறம் ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடியதுல இது மிகப்பெரிய பங்கு வகிக்குது. பல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் எல்லாமே குணமாகும். அது மட்டும் இல்லாம ஆண்களுக்கு விந்தணு வீரியம் அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சிகள் சொல்லுது. இது கூட சியா சீட்ஸ் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய சியா விதைகளும் நம்ம வந்து பயன்படுத்த போறோம். இந்த சியா விதைகளோட பயன்கள்லாம் என்ன அப்படின்னாக்க இதுல நிறைய விட்டமின்ஸு, புரதச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், உடம்புக்கு நல்லது செய்யக்கூடிய ஒமேகா அமிலங்கள் இதெல்லாம் இருக்கு. புரதச்சத்து அதிகமா இருக்கிறதுனால மலமிளக்கியா பயன்படுது. கால்சியம் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால எலும்போட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவியா இருக்குது. பழங்களோட நம்ம சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப நல்ல நிறைவான ஃபீலிங் இருக்கும். நமக்கு பெரும்பாலும் பழங்களோட பலன்கள் எல்லாம் அதிகமாக தெரியும். அது கூட இந்த பட்டை மற்றும் சியா சீடோட பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வாங்க இந்த ரெசிபி செய்ய போகலாம். தேவையான பொருட்கள்: பேரிச்சம்பழத்தையும் உலர் திராட்சையும் 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு வந்து சின்னதாக உடச்சி வச்சுருக்கேன். நம்ம எந்த நட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டைத்தூள் இல்லைன்னா பட்டை, இது வந்து வாசனைக்காகவும் கொஞ்சம் நமக்கு உடம்புக்கும் நல்லது, அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இது அப்புறம் நமக்கு சியா விதைகள் கொஞ்சம் தேவை. 2 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட என்ன பழங்கள் இருக்கோ, அன்னாசி பழமோ, ஆரஞ்சோ, ஆப்பிளோ, சப்போட்டாவோ, வாழைப்பழமோ, இன்னும் என்ன பழங்கள் இருக்கோ நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் பால் கொஞ்சம் நம்ம தேவைக்கு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற உலர் திராட்சையும் பேரிச்சம்பழத்தையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஆப்பிளையும் ஆரஞ்சையும் பயன்படுத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2யும் தனியாக சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சுக்கணும். ஒரு கிளாஸில் ஃபஸ்ட்டு சியா விதைகள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ பிரியமோ அவ்வளோ போட்டுக்கலாம். ஒருத்தருக்கு 2 ஸ்பூனே போதுமானதாக இருக்கும். பாருங்க எவ்வளவு வழவழப்பு தன்மையோடு இருக்குன்னு. அப்புறமா தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூட அரைச்ச பேரிச்சம்பழம் மற்றும் உலர் திராட்சை கலவையை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நறுக்கி வச்சிருக்கிற பாதாம், ஒரு பிஞ்சு பட்டைப்பொடி, ஒரு துண்டு பட்டை, நல்ல வாசனை மற்றும் சுவையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்காக இப்போ நறுக்கி வச்சிருக்கிற ஆப்பிள் துண்டுகளை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் இனிப்பு வேணும்னா மேலே மறுபடியும் பேரிச்சம்பழ கலவையை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதே போல தான் ஆரஞ்சும். மேலே ஆப்பிளுக்கு பதிலாக ஆரஞ்சு சேர்த்துக்க போகிறோம், அவ்வளோதான். இதை நல்லா கலக்கி விட்டுட்டு உடனே நம்ம சாப்பிட முடியும். சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் சில்லுன்னு வேணும்னு நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 1/2 மணி நேரமோ 1 மணி நேரமோ வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இந்த ஃபலூடா செய்கிறதுக்கு நம்ம மாம்பழம், வாழைப்பழம், பப்பாளி, அன்னாசி, சப்போட்டா, தர்பூசணி, முலாம்பழம் இந்த மாதிரியான பழங்களில் செய்து நம்ம சாப்பிட முடியும். வித்தியாசமான சுவையில் குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே விரும்பக்கூடிய ஆரோக்கிய உணவாக இது இருக்கும். சுலபமாக செய்திடலாம். தேங்காய் பால் மட்டும் ரெடி அப்படின்னாக்கா மொத்தமே நம்ம 10 நிமிஷம் தான் தேவைப்படும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க.
வீட்டுத் தோட்டம் வளர்ப்போம். இயல்பான இயற்கையான வாழ்க்கை வாழ்வோம். நன்றி.